இல்லைம்மா ஒரு கையில் போட்டுருமாதா பாலத்தால் lunch, ragi bar, and then palak dal, and then cauliflower fry. So it's healthy lunch. So especially பார்த்தீங்கன்னா வில்லேஜில் வந்து இதுதான் ரொம்ப சாப்பிட்றது வெரி டேஸ்டி ரொம்ப ஹெல்தியான ஒரு ಇಲ್ಲ ಪಾನ್ ಕೂತು ಬಿಡ್ಕೊಂಡು மீன் குழம்பு பாயம்புள்ளி தான் போகணும் ரொம்ப தண்ணியாக வேணாமா ரசம் வச்சுக்கலாம் பருப்பு ரசம் வச்சுக்கணுமா என்ன செய்யலாம் அவசியமா அரிசி அப்புறமா இதுக்கே 1 நிமிஷம் அதனால அதுக்கு
தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து வாஷ் வாஷ் ஆகிடுச்சு.